ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் கரூர் ஃபுட் பேங்க். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களும் மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாம். சிக்கன் 1 கிலோகிராம், சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 3, பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், புதினா, கொத்தமல்லி. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 100 கிராம் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் ஆனியன் நல்லா வதங்கணும். ஆனியன் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஜீரகம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 1 ஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் ஸ்டார் 1, பட்டை 1, கிராம்பு 2, சோம்பு 1 ஸ்பூன், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடி எதுவும் பிடிக்காம லோ ஃப்ளேம்லேயே வச்சு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சிக்கன் மசாலா, தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா எல்லாமே சிக்கனில் நல்லா பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்க, நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் சுண்டி குழம்பு நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. 5 மினிட்ஸ் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கன் முக்காப்பதான் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி வெங்காய கலவையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி வெங்காய கலவையை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பு புளி காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு சரி பார்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. குழம்பு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துடலாம். புதினா கொத்தமல்லி சேர்த்து ஒரு கலந்து விட்டுக்கோங்க. இந்த சிக்கன் கிரேவி சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.